Assalamu alaikum and hi all, welcome back to my channel. This video is all about what my kids eat in a day. Hope that will be useful. Keep watching. Breakfast ku vandu masala oats செய்ய போறேன். ஒரு half cup rolled oats நல்லா நான் மிக்ஸில பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கேரட்டையும் பீன்ஸையும் சின்ன சின்னதா சாப் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற எந்த வெஜிடபிள்னாலும் சேர்த்துக்கலாம். பட்டாணி, காலிஃப்ளவர் இந்த மாதிரி. அப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்துர்க்கேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இது ரெண்டையும் நான் மிக்ஸியில் வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கிரைண்ட் பண்ணிவிட்டு அஃப்ராஸ்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால தான் நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துடலாம். அது கூடவே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இதை வதக்கலாம். இப்போது இதில் வந்து நான் ஒரு பின் சால்ட் சேர்க்குறேன். இப்போ நான் நெக்ஸ்ட் வந்து மசாலாஸ்லாம் சேர்க்க போகிறேன். ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இது 4ஐயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்குவேன். இல்லை வேணுன்னா கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். என்னோடய கிட்ஸ் வந்து அவ்வளோ காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் கம்மியாக சேர்க்குறேன். பட் உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் அதில் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 cups ஆஃப் வாட்டர் சேர்க்குறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்க போகிறேன். முன்னாடியே சேர்க்கணுன்னாலும் சேர்த்துருந்துருக்கலாம் வதக்கும் போதே, பட் நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். நெக்ஸ்ட் வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருக்க ஓட்ஸை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அகெயின் இதை வந்து நீங்கள் பவுடர் பண்ணாமையும் சேர்க்கலாம். என்னோடய 9 months பேபிக்காக நான் பவுடர் பண்ணி சேர்க்குறேன். அர்ஹானும் வந்து ஓட்ஸ் வந்து ஃபுல்லாக நல்லா சாப்பிட மாட்டேங்கிறாரு, ஆனால் அந்த மாதிரி பவுடர் பண்ணி கஞ்சி மாதிரி கொடுத்துட்டா சாப்பிட்டுக்கிறாரு, அதனால தான் நான் பவுடர் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3-4 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓட்ஸும் நம்ம சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா குக்காக இருக்கும், அதனால இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் அஃப்ராஸ்க்கு வச்சுக்க போகிறேன். அஃப்ராஸ்க்கு எடுத்து வச்சதுக்கப்புறமா நான் வந்து ஓட்ஸ்க்கு தேவையான சால்ட் இதில் சேர்த்துக்குவேன். அது மசாலாலாம் ரொம்ப கம்மியாக இருக்கனால மேகி மசாலா என்கிட்ட கொஞ்சம் இருந்தது, அதை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நானும் அர்ஹானும் சாப்பிட்டுக்குவோம். ஸோ அவ்வளோதான், மசாலா ஓட்ஸ் ரெடியாக இருக்குது. இதை வந்து ஓட்ஸ் கஞ்சி, ஓட்ஸ் சூப் இப்படி என்ன வேணால் சொல்லலாம். இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுறதுனால இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் இன்னும் நிறைய மசாலாஸ்லாம் போட்டு செஞ்சால் வந்துட்டு இன்னும் நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். பட் கிட்ஸ்க்காக செய்கிறனால நான் மசாலாலாம் கம்மியாக போட்டு செஞ்சுருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணதுன்னா இப்போ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ லஞ்சுக்கு வந்து நான் ரொம்ப சிம்பிளான ஒரு எக் ரைஸ் செஞ்சு காமிக்கிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு ஆக்சுவலி லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன், அது அர்ஹானுக்கு பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி டேஸில் அர்ஹானுக்கு இந்த எக் ரைஸ் வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒரு லைஃப் சேவர். ஒயிட் ரைஸ் இருந்தால் மட்டும் போதும், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். இது நிறைய மம்மி செய்கிற ஒரு ரைஸ் தான் இது. ஸோ தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஃப்ரைங் பேனில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ எடுத்துக்கிறேன். கீ நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட், கொஞ்சமாக பெப்பர் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து முட்டையை நல்லா ஸ்டிர் ஃப்ரை பண்ணி குக் பண்ணிடலாம். முட்டை நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அர்ஹான் சாப்பிட்ற அளவுக்கு ரைஸை போட்டு அதில் நல்லா கிண்டிடுவேன். அவ்வளோதான், இதுதான் எக் ரைஸ். இதை செய்கிறதுக்கு என்னமோ 2 நிமிஷம் தான் ஆகும், ஆனால் அர்ஹானுடைய ஃபேவரட் ஃபுட் இது. எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி, பட் யூஸ்வலி அர்ஹான் அண்ட் அஃப்ராஸுடைய லன்ச் வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியாக தான் செய்வேன். அர்ஹான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி கொடுத்தாலே சாப்பிட்ருவார். பட் அஃப்ராஸும் சாப்பிட்ற மாதிரி நான் சிக்கனை நல்லா மின்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிக்கன் பால்ஸாக செஞ்சு கொடுப்பேன். அஃப்ராஸ்க்கு வந்து ஒரு 3 பல் தான் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி. ஸோ உங்களில் யாருக்காவது அந்த சிக்கன் பால்ஸோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நான் டின்னருக்கு வந்து ஒரு ஒயிட் பாஸ்தா ரெசிபி செய்ய போகிறேன். அகேன் இது ஒரு அர்ஹானுடைய ஃபேவரட் ஃபுட். ரெடிமேட் சிக்கன் நக்கெட்டை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்புறமா வந்து கொஞ்சமாக மஷ்ரூம்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு சால்ட் போட்டு சாட்டே பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த நக்கெட்டை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவேன். ஒரு சாஸ் பேனில் ஒரு 1/2 cup மில்க் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்குவேன். சீஸ் வந்து இந்த மாதிரி நான் க்யூப்ஸில் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு ஃபுல் க்யூப் அதோட ஆட் பண்ணிடுவேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணலாம். உங்கள் கிட்ஸோட ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. அதோட நான் ஒரு பிஞ்ச் மட்டும் மேகி மசாலா சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். இப்போ இதோட வந்து நான் குக் பண்ண பாஸ்தாவை சேர்த்துக்கிறேன். நல்லா பாய்லிங் வாட்டரில் வந்து கொஞ்சம் சால்ட் சேர்த்து இந்த பாஸ்தாவை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுதான் இப்போ நான் இதோட சேர்த்து நல்லா இந்த ஒயிட் சாஸோட குக் பண்ணுறேன். இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், பட் அர்ஹானுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்கும், அதனால நான் கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். அதனால் இது கொஞ்சம் க்ரீமியாக திக்காகிடும். அவ்வளோதான், அர்ஹானுடைய ஃபேவரட்டான ஒயிட் பாஸ்தா வந்து இப்போ ரெடியாக இருக்குது. கிட்ஸ் வெர்ஷன்னால் நான் இதில் நிறையா வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்க்கல, இல்லைனா சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சமாக சிக்கனையும் மஷ்ரூம்ஸையும் சேர்க்குறேன்.
இது சேர்க்காமையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வீடியோ என்ன மாதிரி மம்மிஸ்க்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிங்கன்னா அப்போ என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.